ஹாய் கைஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அதாவது என்னுடைய கோழி பண்ணையில் வந்து எல்லாமே நம்ம வளர்த்து பார்க்கணும் அப்படின்னு நான் ஆசைப்பட்டு சின்ன வயசுலேருந்து கோழி வளர்த்தேன், நாய் வளர்த்தேன். அது மட்டும் இல்லாமல் ஆடு வளர்த்து பார்த்தேன். ஒருங்கிணைந்த பண்ணையாக ஆக்கணும்னு சொல்கிறதுக்கோசரம் வாத்து வளர்த்தேன். எல்லாமே வளர்த்து பார்த்தேன். எல்லோரும் வந்து படிச்சுட்டு நீ அதுக்கு தாண்டா லாக்கி அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, சரி அதையும் ஒரு டைம் வளர்த்து பார்த்துருவோமே அப்படின்னு ஒரு ஆர்வத்தில் வளர்க்கலான்னு சொல்லிவிட்டு அதையும் நான் வாங்கி வளர்த்தேன். ஆனால் அதை வளர்க்குறதில்ல பெருசு இல்லை, எல்லாம் அதில் நல்ல லாபங்கள் இருக்குது. ஆனால் அதில் நிறையா நெளிவு சுழிவுகள் இருக்குது. அந்த நெளிவு சுழிவுகளை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா நல்ல லாபம் இருக்குது. வாங்க வீடியோக்குள்ளார போய் பார்க்கலாம். நம்ம எதுக்கு தான் லாக்கின்றதை தெரிஞ்சுக்கலாம். இப்போ தெரியுதா நான் எதுக்கு லாக்கின்னு? பண்ணி மேய்க்கத்தான் லாக்கி அப்படின்னு சொல்லி எல்லோரும் சொல்லுவாங்க. நீ படித்து முடிச்சுட்டு பண்ணி மேய்க்கத்தான் லாக்கி. அதே மாதிரி இப்போ நான் வந்து எதுக்கு நான் சொல்கிறேன்னாக்கா, வெண்பன்றி வளர்க்குறது இருக்குது, அதே டைமில் கருப்பு பண்ணி வளர்க்குறது இருக்குது. ஆனால் கருப்பு பண்ணி தான் நம்ம வளர்க்குறதுக்கு செலக்ட் பண்ணோம். என்ன காரணம்னாக்கா, கருப்பு பண்ணி வந்து சாமிங்களுக்கு கும்பிட்றதுக்கு கருப்பு பண்ணி வந்து செலக்ட் பண்ணி வாங்கிட்டு போவாங்க. அப்படி வாங்கிட்டு போகும்போது அதோடைய ரேட் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஆனால் வளர்ப்புலன்னு பார்த்திங்கனாக்கா அதிகமாக நம்மளுக்கு ப்ராஃபிட் தரக்கூடியது வந்து பார்த்திங்கனாக்கா வெண்பன்றி வளர்த்தோம்னாக்கா வேகமாக டக்கு டக்குன்னு வளர்ந்துடும். அதே டைமில் கருப்பு பண்ணி வளர்க்கும்போது கொஞ்சம் பொறுமையாக தான் வளரும். பண்ணி வளர்க்குறதுக்கு மெயினாக நமக்கு தேவை வந்து சகிப்புத்தன்மை. அதோடைய நாற்றத்தை சகிப்புத்தன்மையோடு நம்ம அனுசரித்து பண்ணணும். அது மட்டும் நம்ம பண்ணிட்டோம்னாவே நம்மளுக்கு மிகப்பெரிய சக்ஸஸ். அதுக்கு தீவன செலவும் நம்மளுக்கு கம்மி தான், அதே டைமில் அதோடைய பராமரிப்பும் நம்மளுக்கு கம்மி தான். எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. நோய்களும் அதுக்கு உடனே வரவே வராது. அதே டைமில் மழை காலங்களில் தான் இதை வந்து கொஞ்சம் நம்மளுக்கு ரொம்ப பண்ணையை வந்து நாஸ்தி பண்ணிடும். அந்த டைமில் மழை காலங்களில் மட்டும் நம்ம வந்து உள்ளார கொஞ்சம் அடைச்சி வச்சு வளர்க்குற மாதிரி இருந்தாக்கா, சிமெண்ட்டு தரை அந்த மாதிரி நம்ம போட்டு வளர்த்துருந்தோம்னாக்கா நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும். டெய்லி கழுவி விடுறதுக்கு அதுக்கெலாம் நம்மளுக்கு ஈஸியாகவே இருக்கும். ஆனால் எதுவுமே இல்லாமல் மண் தரையில் நம்ம வளர்த்தோம்னாக்கா ஒரு இடம் விடாமல் நோண்டி தள்ளுன்னு தள்ளிடும். ரொம்ப கஷ்டப்பட்டுருவோம், ரொம்ப சிரமப்பட்டுருவோம். பன்றி வளர்க்கலாம், ஆனால் அதிகமான குவான்டிட்டியில் வளர்க்குறதுன்னு நினைக்கிறது வந்து ரொம்ப கஷ்டம். முதல்ல 1-2 வாங்கி நம்மளுடைய சூழ்நிலைக்கு நல்லா இருக்குதா, நம்ம கரெக்டாக வளர்க்க முடியுமா, நம்ம அதை கரெக்டாக நம்ம மெயின்டைன் பண்ணுறோமா அப்படின்னு நம்ம அதிலிருந்து கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் அதிகப்படுத்தி வளர்க்குறது நல்லது. ஆனால் நான் ஒரே டைமில் வந்து ஒரு 40 பண்ணி தொடர்ச்சியாக நான் வாங்கி ஒரேடியாக 40 பண்ணி இறக்கி நான் அதை மெயின்டைன் பண்ணுறதுக்குள்ளார நான் பட்ட அவஸ்தை கொஞ்சம் நெஞ்சம் இல்லாத அவஸ்தை தெரியுமா. அது மட்டும் இல்லாமல் இது வெண்பன்றிக்கும் இதுக்கும் உள்ள வித்தியாசங்கள் என்னன்னாக்கா, தண்ணி தான் மெயின். தண்ணி வந்து கரெக்டாக இருக்கணும், நம்மளுக்கு கரெக்டாக க்ளீனாக நம்ம வச்சுக்கணும். ஆனால் மழை டைமில் நம்ம அதை க்ளீனாக வச்சுக்கவே முடியாது. மார்க்கெட்டிங் பார்த்திங்கனாக்கா வெண்பன்றி வந்து கிலோ 120 ரூபா உயிர் எடை. அதுவே கருப்பு பண்ணியில் வந்து பார்த்திங்கனாக்கா கெடா பண்ணியாக இருந்தாக்கா கிலோ 180-200 வரைக்கும் போகும். ஆனால் பொட்டை பண்ணியாக இருந்தாக்கா நம்ம நார்மலாகவே என்ன ரேட்டு போதோ 130, 135, 120 அந்த ரேட்டு தான் போகும். ப்ராஃபிட்டபிள், எல்லாமே ப்ராஃபிட்டபிள் தான். ஆனால் நம்ம கரெக்டாக மெயின்டைன் பண்ணணும்னு பார்த்திங்கனாக்கா அதுக்கு சாப்பாடு மற்றது எல்லாமே கரெக்டான டைமுக்கு கொடுக்கணும். ஒரு நாளைக்கு 2 வேளை நம்ம சாப்பாடு கொடுத்தாலே போதுமானது. நம்ம வீட்டில் தேவையில்லாத வேஸ்ட்டு கொடுத்தாலே அதை சாப்பிட்டுட்டு நல்லாவே வளரும். இதை வளர்க்க ஆரம்பித்ததுக்கப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சது இதுக்கும் நிறைய கஸ்டமர் இருக்காங்கன்றது. நம்ம ஒவ்வொரு கஸ்டமரும் வந்து நம்ம வந்து தேடி வர ஆரம்பித்தாங்க. பரவாயில்லையே நல்லா வளர்க்குற போகிற அப்படின்னு என்கரேஜ் பண்ணுறதுக்கும் ஆள் இருக்காங்க. பண்ணி மேய்க்க தான் லாக்கின்னு சொன்னவங்க முன்னாடி பண்ணியும் மேய்ச்சி அதுலேயும் சக்ஸஸ் நடத்தி அவங்க முன்னாடி நான் வாழ்ந்து காட்டிட்டேன். ஆனால் எல்லோரும் தெரிஞ்சிக்க வேண்டியது முக்கியமான ஒன்று என்னன்னாக்கா, பண்ணி மேய்க்கிறது வந்து அவ்வளோ கேவலமான தொழிலும் கிடையாது. அதுலேயும் எவ்வளவோ கஷ்டங்கள் இருக்குது, எவ்வளவோ நஷ்டங்கள் இருக்குது, எவ்வளோ லாபங்கள் இருக்குது. அதனால் யாரையும் குறைச்சி எடை போடாதீங்க. எல்லாமே நம்மளால் முடியும் அப்படின்னு நினைங்க. அதே டைமில் புதுசாக செய்யணும்னு விருப்பப்படுறவங்க கம்மியான பொருளாக வாங்கி ட்ரை பண்ணி அதிலிருந்து சக்ஸஸ் எடுங்க. ஓகேங்களா? இதுதான் என்னுடைய அனுபவத்தில் நான் தெரிஞ்சுக்கிட்டது. ஓகே, பாய்.